பட்டாணி நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம், தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், 2 பெரிய சின்ன தக்காளி, 2 பெரிய தக்காளி வந்து 1 போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து 2 டேபிள் ஸ்பூன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் சோம்பு நிறையா போட வேண்டாம், கொஞ்சம். இதெல்லாம் அரைக்க வேண்டிய பொருள். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா, சோம்புத்தூள், ஜீரகத்தூள், உப்பு தேவையான அளவு. இது இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கர் வச்சு இதில் வந்து இந்த பட்டாணி தண்ணியோடு நான் இதில் போடுறேன். போட்டு இதுக்கு பட்டாணிக்கு மட்டும் இப்போ வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மசாலாவுக்கு நம்ம தனியாக போட்டுக்கலாம். போட்டு இதை மூடி வச்சு ஒரு 6 விசில் விட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளியை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். வந்து வெங்காயம் தக்காளி அரைச்சிருச்சு. இதில் வந்து பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு இப்போ எல்லாம் போட்டாச்சு. இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம், நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ 6 விசில் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாத்திரம் வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றுங்க, எண்ணெய் மேலே நிற்கக்கூடாது. இதில் கருவேப்பிலை, போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல இந்த மசாலா, இதை வந்து இதில் போட்டுக்கலாம். மசாலா போட்டு இது வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இது நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா, சோம்பு, ஜீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு இதை கொஞ்சம் பரட்டிக்கோங்க. இப்போ இதில் பட்டாணி நம்ம நல்லா வேக வச்சுருக்கிற பட்டாணி எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே பட்டாணியில் உப்பு போட்டிருக்கிறோம், மசாலாவுக்கு மட்டும் உப்பு மாட்டோம். இதில் வந்து 1 செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். 1 செம்பு தண்ணி இதில் ஊற்றி நல்லா இது கொதிக்க விடணும். அப்பப்போ இடையில கொஞ்சம் கிளறி விடணும். இப்போ இது நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் பானிபூரியிலையும் நீங்கள் வந்து மசாலா போட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும்.